ஆனந்தாம் புதிமர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாம்புதஸ்வாதனம் சர்வாத்மசபனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். நான் சொல்றேன் வெரி நைஸ். நீங்க ஒரு செகண்ட் மாதவி. சோ இதோட அர்த்தம் என்ன சொல்லுங்க கீதா மாதவி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி மறந்துச்சு மாதாஜி. நோ ப்ராப்ளம். இதோட அர்த்தம் யாராவது சொல்ல முடியுமா? நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க பிரேமா. மழை வந்து எல்லாருக்கும் பெய்யுது. அது போல இந்த காட்டு தீயானது எல்லா மிருகங்க போச்சு. காட்டு தீயானது வேற யாராவது? அதாவது இந்த சங்கீர்த்தனம் தான் நமக்கு வெற்றியை தரும் மாதாஜி. ரெண்டாவது நம்ம கட்டுண்டு இருக்கிறத எப்படி கிருஷ்ணர் சொந்தமா எல்லாம் சொல்லக்கூடாது, அதோட மீனிங் தான் சொல்லணும். காட்டுத்தீ வந்து எப்படி மழை வந்து காட்டுத்தீயை அணைப்பது போல நம்மளுடைய கஷ்டத்தை வந்து பகவான் வந்து கட்டுண்டு இருக்கிறத நம்மள விடுதலை செய்வாரு. அடுத்தது இது வந்து ஒரு பெரிய இந்த சங்கீர்த்தனங்கிறது பெரிய கிஃப்ட் மாதிரி, நமக்கு ஒரு பெரிய பகவானால கொடுக்கப்பட்ட கிஃப்ட். இது வந்து எப்பொழுதும் நம்மள வந்து பேரானந்த கடலிலே, அந்த இன்பம்ங்கிற கடலிலேயே நம்மள மூழ்க வச்சிருக்கோம். ஒரே ஒரு செகண்ட். கீதா மாதாஜி டிரான்ஸ்லேஷன். ஒன் செகண்ட். கீதா மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிங்களேன். படிக்கிறேன் மாதாஜி. எல்லா புகழும் ஸ்ரீ கிருஷ்ண நாம சங்கீர்த்தனத்திற்கே. எனில் இது காலங்காலமா நம் இதயத்தில் படிந்துள்ள எல்லா அழுக்குகளையும் நீக்கி இதயத்தை தூயப்படுத்தி கட்டுண்ட வாழ்வில் தொடரும் பிறப்பு இறப்பு எம் தீ அணைக்கிறது. நிலவு தன் குளிர்ந்த ஒளியால் எல்லோருக்கும் நன்மை அளிப்பதைப் போல இந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித குலத்திற்கு மாபெரும் வரப்பிரசாதமாகும். இது தெய்வீக ஞானத்திற்கு உயிரூட்டுகிறது, பேரானந்த பெருங்கலை பெருகச் செய்கிறது, எப்போதும் நம் விரும்பும் அமிர்தத்தை முழுமையாக சுவைக்க செய்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி வெரி நைஸ், பியூட்டிஃபுல். சோ எதுக்கு சொல்றேன்னா, பாடுறது பியூட்டிஃபுல், ஆனா அதோட அர்த்தம் தெரிஞ்சாதான் நம்மளால அந்த பாவத்துக்கு போக முடியும். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் அப்படின்னா, மார்ஜனம்னா கிளீனிங், சேத்தோ ரைட், மனசு ஹார்ட் எப்படி வேணா வச்சுக்கலாம். சேத்தோன்றது பழங்க. பவமஹா தாவாக்னி நிர்வாபனம் ஷேய கைரவ சந்திரிகா. சந்திரிகானா மூணு ரைட். எப்படி நம்ம சூரிய ஒளி என்ற மாதிரி சந்திர ஒளி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரைட், வெஜிடேஷன் எல்லாம் சேவ் ஆகிற மாதிரி. அதே மாதிரி ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ரைட். அந்த ஜீவத்துக்கு தேவைப்படுற அந்த வித்யா அத கொடுக்குது. வித்யா நாலேஜாவது சொல்றேன், பெனிடிக்ஷனாவது சொல்லுங்க. இதனால எனக்கு என்ன லாபம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனந்தாம்புதி வர்த்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதா ஸ்வாகதம். அவ்வளவு ஆனந்தம், கம்ப்ளீட் பிளிஸ் ஸ்டேட்ல வருது ரைட். பிரதிபதம் ஆனா ஒரு ஸ்டெப் எவ்ரி மூமெண்ட் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. பூர்ணாமிருதா ஸ்வாகதம் ஆனா பூர்ண அமிர்தம், அதாவது அந்த அமிர்தம்னா நெக்டர் ரைட். அமிர்தம்னா தமிழ் தானே அமிர்தம் ரைட். அதனால என்ன, சர்வாத்மா ஸ்தாபனம் பரம் விஜயத்தே. எதனால வருது இது? ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். சோ சங்கீர்த்தன மூமெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பேசிக்லி ஃபாரஸ்ட் ஃபயர், வெரி நைஸ்லி சொன்னீங்க. எப்படி ஃபாரஸ்ட் ஃபயர், இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஃபயர் மழைனால ஃபயர்ன்றது இல்ல, மனசுக்குள்ள இருக்கிற நம்ம தாம்பத்திரியம், அதாவது தாம்பத்திரியம்னா நம்ம சம்சார அனல்ல இருந்து நம்மள விடுவிக்கிறது வந்து என்ன அப்படின்னா, மனசால கிருஷ்ணர் வந்து கிளீன் பண்றாரு. எதனால? நம்ம மனசுல அழுக்கு இருக்கு. என்ன அழுக்கு இருக்கு? மெட்டீரியல் ஆசைகள்னால இருக்கிற அழுக்கு இருக்கு, அவர் அதை கிளீன் பண்றாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது, எப்படி சந்திர ஒளி எல்லாருக்கும் தெரியுதோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகா வந்து அவர் அந்த ஒளி அந்த டிரான்சென்டல் நாலேஜ் வித்யா கொடுக்குறாரு, வித்து நம்மளுக்கு பெனடிக்ஷன் கொடுக்குறாரு ரைட். அதனால எனக்கு ரொம்ப ஆனந்தம் வருது. பிரதிபதம் எவ்ரி டைம் பூர்ண அமிர்தா, அந்த டேஸ்ட் ஆஃப் அமிர்தா எதனால வருதுன்னா ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம்னால வருது அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், புக்கை மூடிடுங்க. புக்கை பார்த்து சொல்றது கிரேட் இல்ல, புக்கை மூடிடுங்க. கீதா மாதாஜி மாதிரி ஹானஸ்டா சொல்றதுதான் முக்கியம் ரைட். வச்சிருங்க. நெக்ஸ்ட் புக் எல்லாரும் மூடிடுங்க. தரங்கன்ற சொல்றேன் ரெண்டாவது ஸ்லோகா. எஸ் பிரேமா மாதாஜி. நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நிஜமித ஸ்மரணேன காலக ஏதாத்ருஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவம் ஈத்ருஷம் இஹாஜனி அனுராகக. அதே போல் வெரி நைஸ் மீனிங் மாதாஜி.
பிரேமா மாதாஜி மீனிங் நான் சொல்றேன். வந்து ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்கு. மாதாஜி பார்க்காம சொல்லுங்க ப்ளீஸ். நாம இதுதான் பார்க்காம தான் சொல்றேன் மாதாஜி. அதான் ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்கு. இந்த நாமங்களை சொல்றதுக்கு கடினமானதாக இருக்கு. இதான் மாதாஜி கடினமா சொல்லுங்க. கடினமா இருக்கு. உன்னை அணுகுதலும் கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்கு. அந்த நாமங்களை வந்து வேற யாருக்காவது மீனிங் இல்ல மாதாஜி? நான் சொல்லட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, புஷ்பா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானே, உமக்கு வந்து ஆயிரக்கணக்கான நாமங்கள்லாம் இருக்கு, கிருஷ்ணா கோவிந்தான்ட்டு. உன்னுடைய நாமங்கள்ல வந்து உன்னுடைய சக்தி எல்லாம் அடங்கி இருக்கு. உன்னுடைய நாமங்களை இப்ப சொல்றதுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. ஆனா அத்தகைய அந்த நாமத்தை சொல்ல முடியாத ஒரு துர்பாகியசாலியா நான் இருக்கேனே அப்படின்னு சொன்னாரு. சூப்பர் மாதாஜி, வெரி நைஸ். நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ராபிதானி அமிர்த ஸ்மரணேன கால ஏதாத்ரிஷி தவ கிருபா பகவன் மயமாபி துர்தெய்வமித்ரிஷம் யா ஜனுனானுராக. நாம் அகாரி பகுதா, உன்னோட பேர்ல பகுதா நிறைய நாமங்கள் இருக்கு. நிஜ சர்வ சக்தி, எல்லாத்துலயும் சர்வ சக்திகளும் அடைஞ்சிருக்கு. தத்ரா பிதா நியமிருத்த, நியங்கள் எதுவுமே இல்ல. ரைட்? இதெல்லாம் வந்து தத்ரா பிதா நியமிருத்த ஸ்மரணேன காலனா நீங்க மெமரி நினைக்கிறீங்க. கரெக்ட். என்னன்னா ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் இல்ல, நியமங்கள் சொல்றாங்க இல்லையா? நியமங்கள் ஞாபகம் வச்சுக்க வேணாம். அதாவது இந்த பேர் வந்து நீ வந்து காலையில தான் சொல்லணும், மத்தியானம் சொல்லக்கூடாது, ஹரே கிருஷ்ணா வந்து பாத்ரூம்ல சொல்லக்கூடாது, ஹரே கிருஷ்ணா வந்து நீ வந்து பல்ல விளக்கிட்டு தான், அந்த மாதிரி ரூல்ஸ் எதுவுமே இல்ல. ஏதாதிருஷி தவ கிருபா பகவான், நீ வந்து வெரி கைண்ட். இது நீ என்னன்னா உன் பேர்னாலேயே உன்கிட்ட வர முடியும். அதான் தாதிருஷி தவ கிருபா, உன்னோட தவ கிருபா பகவான் மமாபி, உன்கிட்ட மமானா என்ன, அவகிட்ட போய் சேர முடியும். துர்தெய்வம் இத்ரிஷம், ஆனா என்னோட அதிர்ஷ்டம் எப்படின்னா இஹா ஜனுனானுராக இல்லையே. திருஷ்டம், அதிருஷ்டம்னா லாபம். ஆப்போசிட் ஆஃப் அதிருஷ்டம் திருஷ்டம், ஆப்போசிட். எனக்கு அது வரல லக்கு. என்னன்னா அந்த நானும் அனுராகம், ராகம் கிட்ட வந்து சேர்ற ராகானா இன்ட்ரெஸ்ட், லவ், பிளேவர் எனக்கு இல்லையே அப்படின்றதா சொல்றாரு. நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி இருக்கிற நாமத்துல, தத்ராபித்தா நியமங்களும் இல்லாத நாமத்தில் நீ வந்து என்ன பண்ற, எப்படி சொன்னாலும் அதுல வந்து உன்னை அப்ரோச் பண்ற பவர் நீ எனக்கு கொடுத்துருக்க. ஆனா அது சொல்ற பாவமோ இன்ட்ரெஸ்டோ எனக்கு வரலையே அப்படின்றாரு. புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, இந்த டிரான்ஸ்லேஷன் ஒன்லி இங்கிலீஷ் படிக்கிறீங்களா? வச்சிருக்கீங்களா புக்கு? எம்பெருமானே, உமது திருநாமம் மட்டுமே அனைத்து ஜீவன்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாகும். இதனால் உமக்கு கிருஷ்ண கோவிந்த என 1000கணக்கான நாமங்கள் உள்ளன. இத்தகு தெய்வீக நாமங்களில் உங்களுடைய தெய்வீக சக்திகள் அனைத்தையும் நிரப்பியுள்ளீர். இந்த நாமங்களை ஜெபிப்பதற்கு கடினமான நிபந்தனைகள் ஏதுமில்லை. உமது திருநாமங்களால் உம்மை அணுகுதல் எளிது. ஆனால் இத்தகைய நாமங்களில் ருசியற்ற நான் மிகவும் தர்பாகியசாலியாக இருக்கிறேன். ஹரிபோல், வெரி பியூட்டிஃபுல். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ஸ்லோகம் இருக்கு இல்லையா? நிறைய பேர்கள் இவருக்கு இருக்கு அப்படின்றது எங்க இதை தவிர வேற எங்க இருக்கு? சைத்தன்ய மகாபிரபு சொன்னாலும் நம்ம நம்ப மாட்டோமே, நம்மளுக்கு இன்னும் ப்ரூஃப் வேணும். சோ வேற எந்த இடத்துல இருக்கு? விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமம். வெரி நைஸ், எக்ஸலென்ட். விஷ்ணு சஹஸ்ரநாமம்ல நமக்கு தெரிஞ்ச 1000 மேல பேர்கள் இருக்கு. நெக்ஸ்ட் பிரம்ம சங்கீதையில. பிரம்ம சமிதையில எங்க இருக்கு புஷ்பா மாதாஜி? வெரி நைஸ், பர்ஃபெக்ட் ஆன்சர். பிரம்ம சமிதா நிறைய இடத்துல இருக்கு மாதாஜி. ராமாடி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்டன் நானாவதாரம் அகரோது புவனேஷு கிந்து கிருஷ்ண ஸ்வயம் சமவதோ பரமப்புமான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. நிறைய அவதாரங்கள், பேருன்றது இல்லாம அவதாரங்கள்னு இருக்கு. சோ எல்லாமே சேம் அப்படின்ற மாதிரி. சோ வெரி பியூட்டிஃபுல். நெக்ஸ்ட் அதே மாதிரி சேத்தோதர்ப்பண, மனசுல இருந்து நான் உனக்கு டீச்சிங் பண்றேன், அதாவது நான் உங்களுக்கு வந்து வித்யா சொல்லி கொடுக்குறேன், அதானே சொல்றாரு, கிளீன் பண்ணிட்டு. அது பகவத்கீதால எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஸ்லோகால இங்க. இல்லையே, பரம்பிரம்மா பரந்தாம பவித்ரம் பரமம் பவன் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தெய்வம் அஜம்பவம். நீதான் ஃபர்ஸ்ட் காட்னு சொல்றாரு. அவர் கிளீன் பண்றாருன்றது எங்க இருக்கு? அது கிருஷ்ணரை குறிக்கிறது.
அவர் வந்து பரமாத்மா ஃபீச்சர்ல தான் கிளீன் பண்ணுவாரு. கிருஷ்ணர் ஃபீச்சர்ன்றது அப்புறம் வரலாம். பரமாத்மா ஃபீச்சர்ல தான் மனசுக்குள்ள இருக்காரு. ஏன் கிருஷ்ணர் ஃபீச்சர்ல மனசுக்குள்ள இல்ல அவரு, பரமாத்மா ஃபீச்சர்ல எல்லாரும் மனசுக்குள்ள இருக்காரு? வை? பரமாத்மா தான் கடவுள் மாதாஜி. பரமாத்மா கடவுள் தான் எல்லாத்தையும் செய்யறாரு. வெரி நைஸ். அப்ப கிருஷ்ணர் கடவுள் இல்ல, பக்கத்து பரவி வீட்டுக்காரர். இருக்க அவர் பரவி இருக்காரு மாதா எல்லா ஓகே, இடத்துலயும். ஒரு செகண்ட். பிரேமா மாதாஜி, பரமாத்மா தான் கடவுள்ன்றீங்க, அப்ப வந்து கிருஷ்ணர் கடவுள் இல்லையா? கொஸ்டின் மார்க். பரவி இருக்காருன்னு சொல்றாங்க பத்மா மாதாஜி, அப்ப கிருஷ்ணரால பரவ முடியாதா? மாதாஜி பரமாத்மா அந்த கிருஷ்ணரே வந்து நேரடியா இருக்க முடியாது. அதனால ஏன் இருக்க முடியாது? ஏன் இருக்க முடியாது? ஏன் இருக்க முடியாது? பலராம் அந்த நிலையில அவருக்கு பேரு பரமாத்மா மாதாஜி. பரமாத்மா மாதாஜி, கிருஷ்ணர் பரமாத்மா தான் மாதாஜி. ஆனா ஏன் கிருஷ்ணர் பரமாத்மாவா இருக்காரு? இதுதான் நாளைக்கு கேள்வி. நல்லா தலையை போட்டு உடச்சுக்கிட்டு திங்க் பண்ணிட்டு வாங்க. இப்போ பேக் டு ஃபர்ஸ்ட் ஒன். சேத்தோ தர்ப்பண மார்ஜனத்துக்கு போலாமா? சேத்தோ தர்ப்பண மார்ஜனத்துக்கு போயிட்டோம் நாங்க. சோ சேத்தோ தர்ப்பண மார்ஜனத்துல பகவத்கீதால என்ன பர்டிகுலர் ஸ்லோகத்துல அவர் சொல்றாரு ஞானத்தை வளர்க்கிறேன் அப்படின்னு? தேஷாம் ஏனானுகம்பாதாஹம் அஜ்ஞானதம் வசஹ நாசயாமாத்ம பாஷ்வஸ்யோ ஞானதீபேன பாஷ்வதா. கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா மாதாஜி? எங்கேயோ படிச்சோம் மாதாஜி. நீங்க ஒரே ஒரு கிளாஸ்ல எடுத்தீங்க மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ் கீதா மாதாஜி. சதுர் ஸ்லோகா, ரைட்? ஞான தீபத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லாமே கனெக்ட் ஆகுது அப்படின்னு. இப்போதைக்கு நான் ஸ்ரீமத் பாகவதம் கனெக்ட் எடுக்கல, ஏன்னா 2 many இருக்கும். அதனால வெறும் பகவத்கீதா எதிர்பார்க்கலாம். 3வது ஸ்லோகம் யாருக்கு தெரியுமோ சொல்லுங்க. நான் சொல்றேன் மாதாஜி. புஷ்பா மாதாஜி. யாரோ சொல்றாங்க மாதாஜி. நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, புஷ்பா மாதாஜி கடைசியில சொல்லட்டும். பிரேமா பத்மா மாதாஜி சொல்லுங்க. தேர்ட் கொஞ்சம் இதாதான் இருக்கும் மாதாஜி, ஆனா சொல்லிடுறேன். சொல்லுங்க மாதாஜி. சுனீசேனா தரோ ரவி சகிஷ்ணுனா ஒன்னே ஒண்ணு என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா, ஒருத்தங்க சொல்ல ட்ரை பண்றாங்கன்னா அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். அவங்க ட்ரை பண்றாங்க, அவங்களுக்கு ஞாபகம் வரலன்னா அவங்க ட்ரை பண்ணட்டும். நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களால முன்னேறவே முடியாது, ரைட்? ஒரு பேர்டு, அந்த நீங்க ஹெல்ப் பண்ணுன்ற ஆர்வம் எனக்கு புரியுது. ஆனா அந்த பறவை வந்து பட்டர்ஃபிளை லைட் குக்கூன்ல மாட்டிக்கிச்சுன்னா நம்ம கட் பண்ண ட்ரை பண்ணுறோம். அதுவேதான். இன்ஃபேக்ட் ஜெயபதுகா குரு மகாராஜ் இருக்கச்சே அவருக்கு டக்குன்னு ஒரு வார்த்தை வராதப்போ நாமனிஷ்ட பிரபு பக்கத்துல இருந்த சிவா சச்சிதானந்த பிரபு ஹெல்ப் பண்றச்சு நாமனிஷ்ட பிரபு சொன்னார், வெயிட் பண்ணு, அவர் சொல்லணும். வெரி இம்பார்ட்டன்ட். யார் சொல்லணும்னாலும் ஹெல்ப் பண்றது வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா எப்போனா அவங்களுக்கு ஒரு செகண்ட் கொடுக்கணும், ரைட்? அவங்களுக்கு கொடுங்க. பத்மா மாதாஜிக்கு. எஸ் பத்மா மாதாஜி சொல்லுங்க. திருநாதபி சுனீசேனா தரோ ரபி சகிஷ்ணுனா அமானினா மானதேன கீர்த்தனீய சதா ஹரி. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் மீனிங் என்ன மாதாஜி? இது மீனிங் என்ன? யாருக்காவது மீனிங்? ரொம்ப பொறுமையா இருக்கணும். அது வந்து மரத்தை விட பொறுமையாகவும் புல்லை விட விஜயகுமாரி மாதாஜி சொல்லட்டும் மீனிங். மரத்தை போல ஒருத்தவங்க வந்து ரொம்ப பொறுமையா இருக்கணும் மாதாஜி. அது எப்படின்னாக்கா, மரத்தை விடையும் பொறுமையாகவும் புல்லை விட பொறுமையாகவும் இருக்கணும். அப்புறம் நம்ம எப்பவுமே சதா வந்துட்டு பகவானுடைய நாமத்தையே நினைச்சிட்டு இருக்கணும் மாதாஜி. ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்லிருக்கேன் மாதாஜி. வெரி நைஸ். சோ இதுல வந்து எல்லாருக்கும் ஒரு ஜெனரல் கேள்வி, திங்க் பண்ணுங்க. திருநாதபி சுனிச்சன, ஓகே, மாதனினா கீர்த்தனியா சதாஹரி எல்லாருக்குமே தெரியும். எப்பவுமே வந்து கான்ஸ்டன்டா கிருஷ்ணரை பத்தி நினைச்சிட்டு இருக்கணும். அப்படின்னா நம்ம வந்து ஹோலி நேம் வந்து நம்ம மைண்ட்ல இருக்கிறதால நம்ம வந்து லோவர் தேன் ஸ்ட்ரா, அதாவது ஒரு புல்லை விட நம்ம ரோட்ல இருக்கிற புல்லை விடையா இருக்கணும், மரத்தை விட டாலரண்டா இருக்கணும். நம்ம வந்து ஹம்பிள்னஸ் ஆட்டுறாங்க. அதாவது ஹம்பிள்னா நம்ம ரோட்ல இருக்கிற அந்த ஸ்ட்ரான புல்லை விட நம்ம வந்து குறைச்சலாவும், மரத்தை விட வந்து திடம் பொறுமையாவும் இருக்கணும் அப்படின்னு 2 உதாரணம் கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த 2 உதாரணம் கொடுத்திருக்காங்க? ரெண்டும் தான் மாதாஜி எதுக்கான பணிவு வேணும்னு சொல்றதுக்காக பொறுமைக்கு இதுதான் பணிவு. ஏன்னா வெரி நைஸ். மரம் வந்து பொறுமை, எந்த சிச்சுவேஷன்ல இருந்தாலும் பொறுமை இருக்கும். ஆனா அப்படி இருக்கிற அந்த மரம் கூட பாத்தீங்கன்னா சூறாவளியில மரம் தூக்கி போடும். ஆனா ரோட்ல இருக்கிற ஸ்ட்ரா பத்திரமா இருக்கும். ஏன்னா வளையிற கெப்பாசிட்டியும் இருக்கணும்.
பொறுமையும் இருக்கணும், கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்குற சிச்சுவேஷனும் இருக்கணும், ரைட்? சோ யூ ஷுட் பி ஃபிளெக்சிபிள். சோ அதனால நம்ம லோவர் தேன் ஸ்ட்ராங். ஒண்ணுதானே மாதாஜி? இல்ல பொறுமையும் மாதாஜி, வளைஞ்சு பொறுமைன்றது வேற, மோர்லெஸ் ஒண்ணுதா, பட் சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு. வளைந்து இப்போ வளைந்து கொடுக்கணும். வளைந்து கொடுக்கிறது. நாணல் போல, வளைந்து நாணல் ஒரு போல. ஒரு செகண்ட். சோ பொறுமையா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம வந்து யாராவது கத்திட்டு இருந்தா கித்திட்டு இருந்தா நம்ம பொறுமையா இருப்போம். வளைஞ்சு கொடுப்போமான்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யாராவது கத்துறாங்க லபோதிப்போன்னு கத்துறாங்க வச்சுக்கோங்களேன், பொறுமையா இருக்கிறது வேற, நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாம காமா இருப்போம், ரைட்? இப்போ வந்து வளைஞ்சு கொடுக்கறதுனா இப்போ வந்து எப்படின்னா, இப்போ அவங்க கத்துறாங்க நான் தான் சேவை செய்யணும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க வச்சுக்கோங்களேன், நான் ரியாக்ட் பண்ணாம இருப்பேன், ஆனா நானே சேவை செய்வேன், ரைட்? இது பொறுமை. வளைஞ்சு கொடுக்கறதுனா மாதாஜி நீங்க சேவை செய்யணும் தானே ஆசைப்படுறீங்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது நான் வளைஞ்சு கொடுக்கறது. டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? புரியுது புரியுது மாதா. ஆமா மாதாஜி. ரைட். இப்போ வந்து இங்கிலீஷ்ல சொல்றேன், புஷ்பா மாதாஜி வேணா நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க தமிழ்ல. இப்போ வந்து பொறுமை அப்படின்றோம், பொறுமைக்கு விடுங்க, அதாவது ஹம்பிள் அப்படின்றது வந்து என்ன சொல்வீங்க தமிழ்ல? பணிவு. பணிவு மாதாஜி. பணிவு, ரைட்? இப்போ பணிவா இருக்கிறதுல வந்து நான் வந்து எனக்கு பெருசா ஒன்றும் தெரியாது மாதாஜி, நான் வந்து இந்த மாதிரி எனக்கு அவ்வளவு ஞானம் இல்லை, எனக்கு அவ்வளவு மூலியம் இல்லை, எனக்கு சரியா எந்த பாஷையும் வராது மாதாஜி, ஏதோ என்னால முடிஞ்சதை நான் பண்றேன் மாதாஜி, ஆனா நீங்க வந்து தப்பா எடுத்துக்காதீங்க மாதாஜி. இப்போ வந்து இந்த பணிவு இல்லையா நான் சொன்னதுல? நம்மளுக்கு தெரியாதுன்னு நம்ம சொல்லி அவங்க கிட்ட சொல்றதுதான் மாதாஜி பணிவு மாதாஜி. இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அது உண்மை இல்லை. இட் இஸ் பணிவுன்றது இஸ் நாட் திங்கிங் less about ourselves. இருங்க, நாட் திங்கிங் லெஸ் அபவுட் அவர் செல்ஃப், பட் இட் இஸ் திங்கிங் அபவுட் அவர் செல்ஃப் லெஸ். இதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம பணிவுன்றதோட அர்த்தம் வந்து நம்மளை பத்தி குறைச்சலாம் நினைக்கிறது இல்ல, நம்மளை பத்தி நினைக்கிறதே குறைச்சிக்கிறது. உங்களுக்கு புரியுதுங்களா? என்ன டிஃபரன்ஸ் மாதாஜி? மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், நம்மளை பத்தி குறைச்சலாம் நினைக்கிறது ஒண்டி ஹம்பிள் இல்ல. அதுதான் நம்ம நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம பத்தி நினைக்கிறதே குறைச்சிக்கணும், அதுதான் ஹம்பிள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நினைக்கவே கூடாது அப்படின்றீங்களா மாதாஜி? அதே குறைச்சிக்கணும், நினைக்கவே கூடாது இல்ல, குறைச்சிக்கணும். ஏன்னா இப்போ வந்து நான் என்ன சொல்றேன் மாதாஜி, நான் வந்து எனக்கு அவ்வளவு தெரியாது, நான் வந்து 5 நிமிஷம் கிளாஸ்ல பேசினது என்னை பத்தி எனக்கு தெரியல அப்படின்னு பேசி என்ன டைம் கிளாஸ் வேஸ்ட் பண்றேன். உதாரணங்கள் என்னோட லைஃப்ல நான் சொல்லலாம், அது உங்களை புரியுதா இருக்கு, ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அது வந்து எனக்கு என்ன பண்றது, எல்லாம் ஆண்டவன் மர்சி தான் ஒரு தடவை நினைச்சா ஓகே, அதே நான் புலம்பிட்டு இருந்தேன்னா அப்ப நான் என்ன பத்தியே தான் நான் ஹைலைட் பண்றேன். உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், என்னோட தப்பு நான் சொல்றேன், உங்களுக்கு கிளியரா புரியும். எப்பவுமே நான் வந்து பாடுறச்சே, நாமனிஷ்ட பிரபு சொல்றச்சே, இல்ல நீங்க எல்லாம் சொன்னா கூட யாராவது மாதாஜி உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு, நீங்க நல்லா பாடுறீங்கன்னு சொன்னா நான் அதை ஏத்துக்க மாட்டேன். ஓகே? ஏன்னா எனக்கு மனசுக்குள்ள ஐயோ நான் பாடுறது நல்லா இல்லையே, எனக்கு வரலையே, எனக்கு வராதேன்னு. ஏன் கோலோகா பிருந்தாவன்ல கூட யாராவது பாடினா நான் சொல்லுவேன் இங்கதான் பாடுறவங்களா இருக்கணும் அப்படின்னு இப்பெல்லாம் நிறுத்திட்டேன். முன்னெல்லாம் நினைப்பேன் அப்பா நம்ம கிட்டே போக கூடாதுப்பா பாடுறதுல, யாராவது பாட்டு சான்ஸ் கிடைச்சா நான் ஓடியே போயிடுவேன். பாடுறதுக்கு யாராவது ஸ்டார்ட் பண்ணாலே ஐயோ அந்த ஏரியாலே இருக்கக்கூடாது. அப்பனா என்ன, நான் வந்து என்னை பத்தி நிறைய நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? என்னால பாட முடியுதோ முடியலையோ நான் இப்படிதான் பாடுவேன், இப்படிதான் நான் பாடணும்னா என்ன பண்ண முடியும்? அது கிருஷ்ணருக்கு என்னோட வாய்ஸ் இவ்வளவு அவர் தான் கொடுத்தது அப்படின்ற பாவம் எனக்கு இல்ல. ஐயோ எனக்கு நல்லதா இல்லையே, கிருஷ்ணருக்கு பெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சான்ஸ் ஒருத்தர் கொடுக்கறது வேற ஒரு டீச்சரா. ஆனா நானே வந்து என்னை பத்தி ஐயோ எனக்கு இருக்கு, அதுதான் இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது தப்பு இல்ல. ஆனா தாழ்வு மனப்பான்மையில கூட பிரபு என்னைய நான் நினைக்கிறேன் ரொம்ப. உங்களுக்கு புரியுதுங்களா? கரெக்டா சொன்னீங்க பிரபு. சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்றது என்னை பத்தி உயர்த்தி எனக்கு நான் கிரேட் அப்படின்னு, நான் மோசம் அப்படின்றது ரெண்டுத்துலயுமே நான் தான் இருக்கேன். உங்களுக்கு புரியுதா? நீங்க வந்து ஹம்பிள்க்கும் தாழ்வு நல்லா கொண்டு வந்தார் பிரபு வேர்டு. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மைக்கும் நம்ம ஹம்பிள்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஹம்பிள்னா நான் வந்து கிரேட் டீச்சர் அப்படின்னு நினைக்காம நான் என்னால முடிஞ்சதை சொல்லி கொடுக்குறேன்றது ஹம்பிள். ஆனா நான் என்னோட கான்செப்ட் எடுக்கணும், பாட்டு பாட வரல, எனக்கு தெரியல, எனக்கு சரியா வராது மாத்திரம். இது ஏன் வருதுன்னா எனக்கு என்ன பத்தி நான் நினைக்கிறேன், கான்சியஸ் அபவுட் மீ. எப்படினாலும் எனக்கு இவ்வளவுதான், நான் என்னால என்ன முடியுதுன்ற பாவத்தை நான் எடுக்கல. பாவத்தை எடுத்தாலும் என் மைண்ட்ல வந்து ஐயோ எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியலையே, என்னால பாட முடியலையே, எனக்கு வாய்ஸ் நல்லா இல்லையே, எனக்கு ரஃபா இருக்கே, இதுதான் டாமினேட் ஆகுது. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ என்னன்னா ஐ எம் நாட் ஹம்பிள், ஐ எம் பிரபு சொன்ன மாதிரி ஐம் திங்கிங் லோ ஆஃப் மை செல்ஃப். என்னை பத்தி குறைச்செல்லாம் எடை போடுறதுக்கு வந்து என்னை பத்தி நினைக்கிறதே குறைச்சிக்கணும். இதுதான் திருநாதபி சோனி சேரா. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். எக்ஸலென்ட். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்கும் ஹம்பிள்க்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும், ரைட்? இது ரொம்ப ரொம்ப கிளியர். அதே மாதிரி சகிப்பு தன்மைக்கும்
இப்ப பாம்புன்னா கொட்டணும்னு இல்ல, நான் பாம்பு அப்படின்னு காட்டுறதும் தப்பு இல்லை. இது கரெக்ட் எக்ஸாம்பிள் பூனையில பாப்பீங்க. பாம்பு வந்து கொத்திடும். ஆனா பூனை வந்து பூனையோ நாயோ ரெண்டும் விளக்குறவங்களுக்கு தெரியும், அது வந்து கடிக்காது. ஆனா கம்முன்னு இருக்காது, நான் கடிப்பேன் அப்படின்னு காட்டும். எதுக்கு அந்த மாதிரி காட்டுதுன்னா அது பயமுறுத்துது. ஒரு சின்ன இது நான் வந்து கத்துக்கிட்டது பர்சனலா. ஒரு சின்ன அனிமலுக்கு இருக்கிற புத்தி நம்மளுக்கு இல்ல. எதுக்குன்னா அது கூட தெரியுது இது நம்ம ஆளு, நம்ம கடிக்க கூடாது, அதனால நான் கடிக்க போறேன் அப்படின்னு பயமுறுத்தும். அதே ஃபீலிங் வந்து நம்மளும் புரிஞ்சுக்கணும். என்ன ஃபீலிங் அப்படின்னா, நாமளும் வந்து யாராவது ரொம்ப மோசமா கத்தினாங்கன்னா நம்ம கோவப்பட வேணாம். ஆனா இப்போ நான் நிறைய தடவை இது பண்ணிருக்கேன். நிறைய தடவை ஸ்டூடெண்ட்ஸ் மேல கோவமே வராது எனக்கு. ஆனா தாரிஷ் மேம் சொல்லுவாங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருமானே, நெக்ஸ்ட் டே வந்து ஓகே எவ்ரிபடி சைலண்ட் சீரியஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுப்பேன். இப்போ எதுக்கு அப்படின்னா நிஜமா எனக்கு கோவம் வருதானா இல்ல, ஆனா அந்த ஸ்டாண்ட் எடுத்தாதான் செட் ஆகும். இது நான் பசங்களுக்கு கூட எடுப்போம், ரைட்? அததான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து இந்த திருநாதபி சுனிஷே நான் சொல்றேன். அப்ப வந்து யார் வேணா வச்சுட்டு போனா நம்ம டாலரேட் பண்ணுமா? இல்ல, மனநிலை லெவல்ல டாலரேட் பண்ணும். வெளி லெவலுக்கு நம்ம கண்ட்ரோல் படுத்த ட்ரை பண்ணலாம் அவங்கள. அதாவது நீங்க பண்ற தப்புன்னு சொல்லலாம், ஆனா நம்மளே அஜிடேட் ஆகக்கூடாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கிளியரா புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டஃப் தான் மத்த, புரிஞ்சது கொஞ்சம் டஃப் மாதாஜி, சப்ஜெக்ட், புரிஞ்சது. கொஞ்சம் டஃப் தான் இது சப்ஜெக்ட். பிரபு இது ரொம்ப டஃப். ஏன்னா சிஷ்டாஷ்டகம் மொத்தம் எத்தனை வருஷம் இருக்கு பிரபு? 8. 8 மாதாஜி. 8. ஒரே ஒரு செகண்ட், பிரபு கொண்டி கேள்வி. பிரபு இதை தவிர ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு என்ன ஸ்லோகம் எல்லாம் கிரியேட் பண்ணாரு? வேற ஒண்ணுமே இல்ல. நீங்க ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, பிரபு சொல்லட்டும். நீங்க திங்க் பண்ணிட்டு நாளைக்கு சொல்லுங்க பிரபு ஆன்சர். இது ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியும்னு இல்ல, இது ஒண்ணுதான் பண்ணாரு. அப்பனா அவர் எல்லா டீச்சிங்கும் 8 ஸ்லோகத்துல விட்டு வச்சிருக்காருன்னா அப்ப எவ்வளவு கருத்துக்கள் அதுக்குள்ள இருக்கும். புரியுதுங்களா பிரபு? லெவல் 1 செஷன் முடிச்சிட்டேன் நான். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி எடுத்தேன். கொஞ்சம் லெவல் 2னாலதான் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஃபோர்த் வர்ஸ் யாருக்கு தெரியுமோ மாதாஜி நான் சொல்லட்டா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நதனம் நதனம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நதனம் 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 நஜனம் ந சுந்தரே கவிதாம்பா பவதி சகாமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதா பக்தி அகைதுகி த்வயி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னை நதனம் எனக்கு பொன் வேண்டேன், நஜனம் எனக்கு என்னை பின்பற்றுவோரும் வேண்டேன், பெண்களும் வேண்டேன். நான் வேண்டுவதெல்லாம் பகவானே, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மறவாத நெஞ்சமும் உனக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையும் எனக்கு தரணும் அப்படின்னு. மாதாஜி கரெக்டா மாதாஜி? எக்ஸலன்ட் மாதாஜி. சோ இதுக்கு முன்னாடி திருநாதபி சுனீச்சேன தரோரபி சைஷ்ணுனா அமானினா மாதனேனா கீர்த்தனிய சதா ஹரி நதனம் நஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திரஹைதுகி த்வயி. வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட். நதனம் வெல்த் வேண்டாம். நஜனம், நஜனம்னா பேசிக்கலி எனக்கு அதாவது அதுவும் ஜனம், எந்த ஆசைகளும் வேணாம், சொத்தும் வேண்டாம், ரைட்? சுந்தரிமனா அழகான பெண்ணும் வேண்டாம், கவிதா எனக்கு ஃபாலோயர்ஸும் வேணாம், ரைட்? அப்ப என்ன வேணும்? ஆனா மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே, ஜென்மத்துக்கு ஈஸ்வரா உன்னோட பவதாத் பக்தி பக்தி அஹைதுகி என்ன அர்த்தம்? எங்க இருக்கு இந்த வேர்டு அஹைதுகி? நம்ம பாகவதம் எக்ஸலன்ட். அஹைதுகி சுப்ரசீததா, வெரி நைஸ். சவை பும்சான் பரோ தர்மோ, சவை பும்சான் பரோ தர்மோ அஹைதுகி அப்ரதியதா. எக்ஸலன்ட். 1.2.6 பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ செகண்ட் சாப்டர் 6வது வெர்ஸ். சவை பும்சான் பரோ தர்மோ யஜோ பக்திர் அதோக்ஷஜே அஹைதுகி அப்ரதியதா யயாத்மா சுப்ரசீததி. அஹைதுகி அன்இன்டரப்டட், ரைட்? இன்டரப்ஷனே இருக்கக்கூடாது. எப்படி மாதாஜி அதெல்லாம் சொல்ல முடியும்? இப்ப என் குழந்தை வந்து கூப்பிடுதுன்னா என்ன பண்ணும்? கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு போய் தூக்க கூடாது குழந்தைய. ஓ கிருஷ்ணா லீவ் இட் சொல்லிட்டு என் குழந்தை பேரு ஃபேன்சியா முனி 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 மங்கி மங்கி மங்கின்னு சொல்லிட்டு போகணுமா? தேவையில்லை இல்லையா? அதனால நதனம் நஜனம் சுந்தரி பெண் எதுக்கு வேணாம், கவிதாம்பா ஜெகத் ஈஷ காமையே ஃபாலோயர்ஸும் வேணாம் எனக்கு, ரைட்? எனக்கு வந்து வேணும் என்னன்னா உன்னோட கருணை,
தான் வேணும். இப்ப அவதார் பக்தர் ஐத்துக்கு அன்இன்டரப்டட் ஆனாலே வேணும் அப்படின்னு. எப்போனா ஜென்ம ஜென்மத்துக்கு பர்த் ஆஃப்டர் பர்த் அப்படின்றத அவர் சொல்றாரு அப்படின்றத. இடையூறு மாதாஜி இல்லாமல் இங்கிலீஷ்லயும் கொஞ்சம் 4th ஒன் படிச்சிருங்க புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே Oh கிருஷ்ணா. Almighty Lord, I have no desire to accumulate wealth, nor do I need number of followers. I only want your causeless devotional service, birth after birth. Hare Krishna Mataji. ஹரி போல். வெரி நைஸ். தனமனா என்ன மாதாஜி? Mataji. தனமனா என்ன? Selvam. செல்வம். Selvam. ஜனமனா பொருள். ஜனமனா ஜனமனா மக்கள் வெரி நைஸ். சுந்தரி அழகிய பெண்கள். அழகுண்டியில பெண்களை குறிக்கிறாங்க. ரைட். தனமனா வெல்த். வெரி நைஸ். தனமனா வெல்த், ஜனமனா மக்கள், எனக்கு ஃபாலோயர்ஸ் வேணா, சுந்தரிமனா பெண்கள். அந்த ஆர்டர் டிரான்ஸ்லேஷன்ல மாறி இருக்கும். பட் அதை வச்சு நீங்க போக வேணாம், நம்ம ஓவரால் மீனிங்க பாக்குறோம் அப்படின்றது. 5வது ஸ்லோகா மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. எஸ் விஜயகுமாரி மாதாஜி. கிங்கரம் பதிதம் மாம் விஷமே பவாம் புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ சிததூலி சத்ருஷம் விசிந்தய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் பாத்தீங்கன்னா மாதாஜி, பகவானுக்கு வந்துட்டு நான் நித்திய சேவகனா இருக்கிறேன். அப்படி இருந்தாலும் வந்துட்டு நான் எப்படியோ இந்த மரண கடல்ல விழுந்துட்டேன். என்னை வந்து காப்பாத்தி உன்னுடைய பாதத்துல ஒரு தூசியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. இப்போ பகவான் சொல்லியிருக்கீங்க நீங்க. எங்க பகவான் என்ற பேரே அந்த வேர்ட்ஸ்ல இல்லையே, எங்க இருந்து நீங்க பகவான் சொல்றீங்க? அதுல மகாராஜரின் ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, தயவு செஞ்சு விஜயகுமாரி மாதாஜி சொல்லட்டும், வெயிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. அது தெரியலைங்க மாதாஜி. வெரி நைஸ். அதனால இப்போ பிரேமா மாதாஜி ஹெல்ப் பண்ணுங்க. பிரேமா மாதாஜி ஹெல்ப் பண்ணுங்க. வேற யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. மகாராஜரின் புதல்வரே. வெரி நைஸ். கரெக்ட் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி ஃபர்ஸ்ட் லைன் ஐ நந்த தனுஜ கிங்கரம். நந்த மகாராஜாவுடைய மகன் அங்க வருது. அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ரைட். சோ இப்ப என்ன, வெரி குட். கிருபையா தவ பாத பங்கஜ, உன்னோட கிருபையில உன்னோட பாத பங்கஜ குட்டி, ரைட், ஸ்மால் ஆட்டம், குட்டி, அதாவது அதை எடுத்துட்டு ஸ்திததூலி ஸ்ருதிஷம் வச்சிந்தி, அதாவது குட்டி, அதாவது ஆட்டம் சொல்லுவோம். தமிழ்ல என்ன சொல்றீங்க? அணுவா? ஆமா, அணுதான் இல்லையா? என்ன, இந்த சம்சார கடல்ல, சாரஷ கடல்ல வந்து இறக்குறோம். என்னை வந்து ஒரு சின்ன தூசியா எடுத்து உங்க காலையில வச்சுக்கோ அப்படின்னு. இதை விட பெரிய பெனிடிக்ஷன் இருக்க முடியாது அப்படின்னு. அதனால சொல்றாங்க ஐ நந்த தனுஜ கிங்கரம் பதிதாமாம் விஷமே பவாம்புதோ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சதிருஷம் விசிந்தய. கிளியர். நந்தா அப்படின்னு அங்கேயே இருக்கு. நந்தாவின் மகனே, தனுஜ கிங்கரம். எப்பவுமே வந்து நான் வந்து அனுஜா, நான் வந்து ஐ வாண்ட் டு பி a சர்வேட்டர். எப்படியாவது வந்து, ஏன்னா பதிதான் மாம், நான் பத்திதான், நான் விழுந்துட்டேன். ஃபாலன், பத்திதானா விழுந்துட்டேன். எங்க ஆனா விஷமே பவாபுதோ, இந்த சம்சார கடல்ல பர்த் பவா புதோ, பிறப்பு இறப்புன்ற இதுல விழுந்துட்டேன். கிருப்பை, உன் கிருப்பையால உன் பாதத்துல எடுத்து வச்சுக்கோ. ஸ்தித்தம்ல அங்க வச்சுக்கோ. தூளி சதிஷ்டம், குட்டியா இருந்தா கூட பரவாயில்ல, பாதத்துல வச்சுக்கோ. இதுல இருந்து எனக்கு காப்பாத்து அப்படின்னு. புரிஞ்சதா? புரிஞ்சது மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி இங்கிலீஷ்ல படிங்க. அடுத்தது யாருன்றது டிசைட் பண்ணிக்கோங்க. விஜயகுமாரி மாதாஜி இங்கிலீஷ். Yes, Mataji. O son of Nanda, Maharaja Nanda, Krishna, I am your eternal servitor. Yet somehow or other, I have taken into the ocean of birth and death. Please pick me up from this ocean of death and place me as one of the atoms of your lotus feet. Hare Krishna Mataji. Thank you, Mataji. Very nice. I nanda tanuja kinkaram, right? Patitama vishame bavamudu kripaya tava pada pankaja siddha duli sadisham vichitha virinsa. நந்தாவின் மகனா இருக்கிற நான் வந்து பத்திதாம் விழுந்துட்டேங்க, ரைட்? அந்த கிருப்பையானை தூக்கி காலில் வச்சுக்கோ, இதுல இருந்து காப்பாத்து அப்படின்றாரு. வெரி பியூட்டிஃபுல் வேர்ட்ஸ், ரைட்? 6வது யாருக்காவது தெரியுமா? எல்லாருக்கும் தெரியணும்.
நான் தெரியும் மாதாஜி, நான் சொல்றேன். யாருக்கா இருங்க, ஆல்ரெடி ஒரு தடவை சொன்னவங்க மத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் பிரேமா மாதாஜி சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ண. வேற யாருக்காவது? கலாவதி மாதாஜி தெரியாது உங்களுக்கு 6வது வருஷம்? ஜெயந்தி மாதாஜி ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. எனக்கு பாட்டு மட்டும்தான் தெரியும் மாதாஜி. சரி, பாட்டு ஒண்டி சொல்லுங்க. 6வது பாட்டு ஒண்டி சொல்லுங்க. இல்ல, பாட்டு தான் சொல்ல தெரியுங்கிறோம். பாத்தா? இல்ல ஓகே. நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி 6வது வருஷம். நயனம் கலத் அஷ்டுதாரயா வதனம் கத்கதருத்தயா கிரா உலகை நிச்சிதம் வபுக்கதா தவ நாம கிருகணே பவிஷ்யதி. பியூட்டிஃபுல். மீனிங் சொல்லுங்க மாதாஜி. நயனம், என் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தாலும் பரவாயில்ல, நீ உன்னுடைய சேவகனா என்ன வச்சுக்கோ. இல்ல மாதாஜி. நயனம் கலதாஸ்ருதாரயா வதனம் கத்கதருத்தயா கிரா புலகே நிச்சிதம் வபூகடா தவ நாம கிரஹணே பவிஷ்யதி. நயனம் கலதாஸ்ருதாயா, கண்ணுல இருந்து தண்ணி எனக்கு எப்ப வரும்? வதனம் கத்கதருத்தயா, நமக்கு துக்கம் இருந்தா நம்ம வாய்ஸ் எப்படி வரும்? அடக்கம், இல்ல தொண்டை அடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? மாதாஜி. அத தொண்டை அடைக்கும், ஒரு மாதிரி சோக் ஆகும். எப்போ என்னோட வாய்ஸ் சோக் ஆகும்? எப்போ புலக்கே நிச்சிதம் வப்புக்கடா, என்னோட வப்பு உடம்பு எப்போ அந்த புல் அரிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, எக்ஸ்டேட்டிக் ஃபீலிங். எப்போ அதெல்லாம் தவ நாம கிரகணே பவிஷ்யதி, உன்னோட பேரு சொல்றோம் இல்லையா, உன்னோட பவிஷ்யம், அந்த உன்னோட கிரகணேனா பாடுறது, உன்னோட பேர் சொல்றதோ பாடுறச்சோ எப்போ இதெல்லாம் வரும்? நதனம், கண்ணுல இருந்து தண்ணி தாரதாரமா எப்போ கொட்டும்? கழுத்து எப்போ எனக்கு அப்படியே எனக்கு தொண்டை அடைக்கும்? எப்போ என்னோட உடம்புல இருக்கிற அந்த கூஸ்பேம் சொல்லுவோம் இல்லையா, புல் அரிக்குது, அதெல்லாம் எப்போ நடக்கும்? உன் பேரு சொல்றச்சே எப்போ எனக்கு இது நடக்கும்னு அவர் கேக்குறாரு. இதை நம்ம டெய்லி பாடுறோம். எதுக்குன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி டிவோஷன் வரல. எப்பமாவது நம்ம கிருஷ்ணா அப்படின்னா கண்ணுல இருந்து தண்ணி வருதா? 80-90% 2 நாள் நடக்கும். ஒண்ணு நம்ம மன கஷ்டத்தினால, இல்லைன்னா யாரும் நல்லா பாடி இருப்பாங்க, அந்த எக்ஸைட்மெண்ட்ல நம்மளுக்கு கண்ணுல தண்ணி வரும். கரெக்டா? நம்மளுக்கா வருதானா ரொம்ப ரேர். மாதாஜி இல்ல மாதாஜி எனக்கு வரும் அப்படின்னாலும் நம்மளுக்கு 24/7 வராது. எஸ் ஆர் நோ? ரைட், வெரி நைஸ். இப்போ 6வது. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. வாய்ஸ் கேட்கல. பிரபு படிங்க, டிரான்ஸ்லேஷன் ஹைலைட் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் படிங்க. Oh my Lord, when will my eyes be decorated with the tears of love flowing constantly when I chant your holy name? When will my voice choke up? And when will the hairs of my body stand on end at the recitation of your name? Hare Krishna Mataji. Hari bol, very nice. 7th shloka. 7th shloka. மாதாஜி நான் சொல்லட்டுமா மாதாஜி? ஓகே, விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே செகண்ட், இது வரைக்கும் சொல்லாதவங்க யாராவது இருக்கீங்களா? இல்ல இல்லையா? எஸ் மாதாஜி, கோ ஹெட். சுகாயிதம் நிமேஷேன சக்ஷுஷா ப்ராவ்ருஷாயிதம் சூன்யாயிதம் ஜகத் சர்வம் கோவிந்த விரகேன மே. ஹரி கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் பாத்தீங்கன்னா மாதாஜி, இதுக்கு அவ்வளவு கரெக்டா தெரியல, ஏதோ சொல்றேன் மாதாஜி. அதாவது உன்னுடைய பிரிவு ஒரு சின்ன கண நேரமா இருந்தாலும் அதுக்கு எனக்கு ஒரு யுகம் போல தெரியுது அப்படின்னு சொல்றாருங்க மாதாஜி. அவ்வளவுதான் எனக்கு கொஞ்சம் தெரியுது. யுகாயுதம் நிமிஷேன, அதாவது எப்படின்னா ஒரு மூமெண்ட், யுகம் ஒரே ஒரு செகண்டா இருந்தாலும் சக்ஷுஷா யுகாயுதம் நிமிஷேன சக்ஷுஷா பாவிஷாயினாம் சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரஹேனமே. விரகம்னா தாபத்ரியம், அதாவது ஆப்சன்ஸ், ரைட்? யுகம் நிமிஷம், அதாவது ஒரு செகண்ட் கூட எப்படின்னா யுகம் மாதிரி 12 years or more than 12 years மாதிரி. சக்ஷுஷா, கண்ணுல இருந்து
கண்ணுல இருந்து தண்ணி வருது, அப்படியே டோரன் பிராவிஷாயினம், அப்படியே ஃப்ளட் வருது. ஏன்னா என்னால வந்து சூன்யமா தெரியுது உலகமே, ஜெகத் சர்வம், மொத்த ஜெகத்துமே நீ இல்லாத மாதிரி ஒரு க்ஷணமா இருந்தாலும் யுகம்னா 12 இயர்ஸ்க்கு மேல மாதிரி எனக்கு தெரியுது. கண்ணுல இருந்து அப்படியே மழையா கொட்டுறது. எதனாலனா கோவிந்தா உன்னோட விரகம். இப்ப வந்து நம்ம விரகம்னா செப்பரேஷன், ரைட்? நீ இல்லாத பிரிவு மாதாஜி, பிரிவு வந்து காலியா இருக்கு எனக்கு, சூன்யம், செப்பரேஷனால, அதான் செப்பரேஷன். தேங்க்ஸ் ஃபார் விராம். சோ ஒரு யுகம் வந்து எனக்கு வந்து 12 மேல இருக்கு, கண்ணுல இருந்து மழையா தாராளமா கொட்டுறது. ஏன்னா இந்த மொத்த ஜெகத்துல நீ இல்லாத அந்த பிரிவு என்னால தாங்க முடியல கோவிந்தா அப்படின்னு சொல்றாரு. இது நம்மளுக்கு எல்லாம் அப்ளிகபிள் இல்லன்றதாலதான் நம்ம ஸ்லோகமா பாடுறோம். லாஸ்ட் ஸ்லோகா யாரு? நான் பாடுறேன். ஒரே செகண்ட் பிரேமா மாதாஜி, 2-3 தடவை பாட்டீங்க. வேற யாராவது பாடணும்னா ட்ரை பண்ணுங்க செகண்ட் டைம். நான் try பண்ணட்டா மாதாஜி? நான் பாடுறேன் மாதாஜி. பத்மா மாதாஜி और पुष्पा माताजी डिसाइड பண்ணிக்கோங்க. நான் பாடுறேன் மாதாஜி. ஓகே, பாடுங்க. ஆசிரிஷ்ய வா பாதரதாம் பினஷ்டு மாம் அதர்ஷனாம் மர்மஹதாம் கரோத்து வா யதா ததா வா விதஹாத் லம்பட்டோ மத் பிராணநாதஸ்து சவயேவ நாபர. புஷ்பா மாதாஜி இப்ப பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஸ்ரிஸ்ய பாதரதாம் பினஷ்டு மாம் ஆதர்ஷனான் மம கதாம் வகரோது வா யதா ததா வா விததாது லம்படோ யத் பிராணநாதஸ்து யத் ஸ்ரீ மத் பிராணநாதஸ்து சயேவ மாப்ரரஹ. நோ ப்ராப்ளம், லாஸ்ட் பேரா மட்டும் கொஞ்சம் பிராக்டிஸ் யத் பண்ணிக்கோங்க. பிராணநாதஸ்து சயேவ நாபரஹ. ஹரே கிருஷ்ணா யத் மாதாஜி. பிராண இல்ல, மத் பிராண. ஓகே, இப்போ மீனிங் சாரி சொல்லுங்க சாரி. பத்மா. நோ ப்ராப்ளம், பத்மா நான் மாதாஜி சொல்றேன் மீனிங் சொல்லுங்க. மாதாஜிக்கு பத்மா மீனிங் மாதாஜி சொல்றேன். சொல்லுங்க. பத்மா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணரை பத்மா கிருஷ்ணா. மாதாஜி, தவிர ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை தவிர வேறு எவரையும் நான் என் இறைவனாக அறியேன். மாதாஜி பார்த்து சொல்லாதீங்க ப்ளீஸ். நான் பார்க்காம சொல்றேன் மாதாஜி. அதாவது ஹரே அவர் நான் வந்து சொல்றேன் மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, மத்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுங்க. பத்மா மாதாஜி சொல்லட்டும். அவர் வந்து என்ன முரட்டுத்தனமா கட்டி பிடிச்சு இது பண்ணா கூட அதையும் நான் பொறுத்துக்குவேன். அது வந்து எனக்கு கஷ்டமாக தெரியாது அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. ஓகே, புஷ்பா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, நீங்க என்னை முரட்டுத்தனமா அணைச்சாலும் நீங்க எப்படி நடத்தினாலும் நீங்க தான் என்னுடைய பிரபு, நீங்க தான் என்னுடைய இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெரி சரிங்க பியூட்டிஃபுல். மாதாஜி. ஆஷிஷ்லவா பாதரசம் பினஷ்டு மாம் ஆதர்ஷனாம் மர்மதா கரோது வா யதா ததா வா விடடாடு லம்பட்டோ மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ. அதுதான் லாஸ்ட் லைனே கரெக்ட் பண்ண. மத் பிராணநாதஸ்து, நாதா அப்படின்னா நீதா என்னோட அல்டிமேட். மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ. ஓ லார்ட், இதுதான் மீன். மத் பிராணநாதஸ்து, என்னோட பிராணம் நீ, எனக்கு உன்னை தவிர யாருமே தெரியாது. அது ஒன்லி லார்ட், தேர் இஸ் நோ ஒன் பட் யூ கிருஷ்ணா. அதுதான் லாஸ்ட் லைன். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு போலாம். ஆஷிஷ்லவா பாதரசம் பினஷ்டு மாம். அதாவது இப்ப நீ எப்படி ரஃபா ஹேண்டில் பண்ணாலும் 2 ஆப்ஷன் கொடுக்குறாரு, கட்டி பிடிச்சா இல்ல. ஆதர்ஷமாம் ஆதர்ஷனா மர்மதா கரோது வா, கட்டி பிடிச்சாலும் இல்ல எட்டி உதச்சாலும், ரைட்? கரோத்து வா 2. அதாவது என்ன வந்து கட்டி பிடிச்சாலும் ரஃபா, இல்ல நீ எட்டி உதச்சாலும் ரைட். அதாவது எட்டி உதச்சான்றது சொல்லலாம். அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன மனதை நீ வராம இருந்தாலும், என் முன்னாடி வராம, ரைட்? அதர்ஷனம் என்ன, தர்ஷனம்னா முன்னாடி வர்றது, அதர்ஷனம்னா தர்ஷனம் கொடுக்காது. புரியுதுங்களா? தர்ஷனம்னா ஐ எம் கிவிங் யூ தர்ஷனம், அதர்ஷனம்னா நீ தர்ஷனம் கொடுக்கல. சோ மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். ஆஷிஷ்லவா பாதரதம் பினஸ்துமா. ஆஷிஷ்லவா, நீ வந்து என்ன சிஷ்லியா ஆசையோடையோ இல்ல ரஃபாவோ பாதரசம் நீ கட்டி பிடிச்சாலோ, இல்ல அதர்ஷனம் கண்ணு முன்னாடி வராம மாமா ஹதம் கரோத்துவா நீ கட் பண்ணாலும் என்ன, அதாவது கண்ணுக்கு காட்சி தெரியாமல, எதா ததாவா வடடாட்டு லம்பட்டோ, எப்படி பண்ணாலும் இப்படி பண்ணாலும் அப்படி பண்ணாலும் பிராணநாதஸ்து சவேவ நான் பரவ, நீதான் என்னோட பிராணமா இருப்ப. அதாவது உன்னை தவிர எனக்கு யாருமே தெரியல கிருஷ்ணா அப்படின்னு டிரான்ஸ்லேஷன் இருக்கு. புஷ்பா மாதாஜி और ஓகே பத்மா மாதாஜி இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் படிங்க ஸ்கிரீன். புஷ்பா மாதாஜி இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன். Hare Krishna Mataji. I know no one but Krishna as my Lord, and he shall remain so
Even if he handles me roughly by his embrace or makes me broken-hearted by not being present before me. He is completely free to do anything and everything, for he is always my worshipable Lord unconditionally. Hare Krishna. எக்ஸலன்ட் மாதாஜி. சோ அவர் எதுவா இருந்தாலும் அவர் தான் பண்றாருங்க. புஷ்ப மாதாஜி, அப்படியே நீங்க கண்டினியூ பண்றீங்களா? கீழே வந்து பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, நம்மளோட பிரபுபாதோட கமெண்ட்ரிஸ் இருக்கு நான் சொன்னதுல. உங்களால முடியலன்னா ஒன் பேரா எடுங்க, ஒன் பேரா எடுங்க. நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி நெக்ஸ்ட் பேரா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. Commentary by A.C. Bhakti Vedanta Swami Prabhupada. Lord Chaitanya Mahaprabhu recommended Seto Darpana Marjanam. Marjanam means cleanse and Darpanam means mirror. The heart is a mirror. It is like a camera. Just as a camera takes all kinds of pictures of days and nights, so also our heart takes pictures and keeps them in an unconscious state, subconsciousness. Psychologists know this. The heart takes so many pictures and therefore it becomes covered. We do not know when it has begun. But it is a fact that because there is material contact, our real identity is covered. Therefore, Seto Darpada Mardanam, one has to cleanse his heart. SP, sides of self-realization. At the Paravasya. வெரி நைஸ். சோ பேசிக்கலி நீங்க வாசிக்கலாம் மாதாஜி. மார்ஜனம் சேத்தோ தர்ப்பண மார்ஜனம். சேத்தோன்னா கிளீனிங் சொல்லியிருக்கோம். தர்ப்பண அப்படின்னா கண்ணாடி, மார்ஜனம்னா கிளீனிங். நம்ம போட்டோ டக் டக் டக்குன்னு எடுக்கிற மாதிரி நம்ம மைண்ட் வந்து பாக்குறதெல்லாம் கேப்சர் பண்ணி மண்டல வச்சிருக்குது. அந்த குப்பையும் இருக்கும். அந்த குப்பையை கழுவுறதுதான் நம்ம சொல்ற ஹரே நாம் சங்கீர்த்தனம். ரைட், நெக்ஸ்ட் பேரா மாதாஜி. Hare Krishna Mataji. And when the heart is cleansed, then a person becomes eligible for being freed from the clutches of Maya or the materialistic way of life. He understands that he is not this body, that he is a spirit soul, and that his business is therefore different from merely material concerns. He thinks, now I am engaged only in seeking these bodily comforts of life. These are not at all essential because my body will change. Today, since I am in American body, I think I have so many duties as an American man. Tomorrow, I may be in an American dog body and immediately my duty would change. So, I can understand that these bodily concerns are not my real business. My real business is how to elevate myself as a spirit soul to the spiritual world, back to home, back to Godhead. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சர்வோபாணி வினிர்முக்தம் தத் பரித்வேன சேவனம் ரிஷிகேஷ சேவன பக்தி உத்தம. சர்வோபாணி வினிர்முக்தம் என்ன டெசிக்னேஷன்? அம்மா, தம்பி, அக்கா, தங்கை, பிரின்சிபால், நான் சிஇஓ ஆஃப் த கம்பெனி, ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட், பிரசிடென்ட் ஆஃப் த ஸ்கூல், காலேஜ் எல்லாத்தையும் வினிர்முக்தம் தூக்கி போடணும் என்றதா இங்க சொல்றது. சோ சேத்தோ ஆனா மனசு, மார்ஜனம் கிளீனிங், தர்ப்பணம் மிரர். அதை நம்ம வச்சுக்கோங்க. மூணாவது பேரா நீங்க படிக்கிறீங்களா இல்ல விஜயகுமாரி மாதாஜி படிக்கிறீங்க? வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி. When the mind is completely washed of all material contamination, the pure consciousness acts. The sound vibration from the spiritual sky can automatically cleanse all material contaminations as confirmed by Chaitanya Mahaprabhu, Seto Darpana Mardanam, CC Antiya 20.12. We need only take the advice of Lord Chaitanya Mahaprabhu and chant the Hare Krishna mantra to cleanse the mind of all material contamination. And this may be reactions to material activities become immediately vanquished. Hare Krishna. And the real life, peaceful existence begins in this age of Kali. It is very difficult to adopt the yogic process mentioned in this verse. Hare Krishna Mataji.
ஹரிபோல், வெரி நைஸ் மாதாஜி. ஸோ பேசிக்லி என்னன்னா சவுண்ட் வைப்ரேஷனால இங்க இருக்கிற நிறைய பேருக்கு இன்க்ளூடிங் மீ ரொம்ப கம்ப்ளீட்டா மீனிங் தெரியலனாலும் என்ன ஆகுது, அந்த சவுண்ட் வைப்ரேஷன் இம்போர்ட் ஆகிறதால எப்படி சாப்பாடு தெரியாம சாப்பிட்டாலும் நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்குதோ, தெரியாம சாப்பிட்டாலும் அந்த கிளென்சிங் வருது. அதனாலதான் ஹரே கிருஷ்ணா மந்த்ரா மெட்டீரியல் கண்டாமினேஷன்ல இருந்து நம்மள விடுவிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லாமே தூக்கி போயிட்டு நம்ம மறுபடியும் கலியுகத்துல வேற எந்த யோகாவும் நம்ம பார்த்தோம். கிருத்தே யத்யாயதே விஷ்ணு திரேதாய தியஜ தோமகை துவாபரே பரிச்சார்யாயாம் கலோயத் ஹரிகீர்த்தனா தான் கலியுகத்துல கரெக்டான ஆன்சர் அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Unless one is very expert in such yoga, the best course is to adopt the ways and means of Lord Chaitanya Mahaprabhu, Sri Krishna Sankirtanam. Thus, one can gloriously become freed from all material contamination by the simple process of chanting Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Just as ஹரே கிருஷ்ணா. life in this Hare Krishna, just as life in this material world has its beginning in material sound, similarly, a spiritual life has its beginning in the spiritual sound vibration. SB 4.23 to That's okay, Mataji. 17. பூமி ஆப்போ நலோ Hare வாயு Krishna. கம், ரைட்? பூமி ஆப்போ Hare நலோ வாயு கம்ன்றது ஈத்தர், அதுதான் சவுண்ட். ஸோ மெட்டீரியல் லைஃப் நம்ம உயிர் வரது கூட ஃபர்ஸ்ட் காது தான் கேட்போம்வாங்க இல்லையா? எப்படி பௌதிகத்துல காது பவர்ஃபுல்லோ ஸ்பிரிச்சுவல்லையும் இது, ஆனா இது ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன். அதுக்குதான் ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரி ஹரில நம்ம பாக்குறோம். அன்லெஸ் நம்ம அஷ்டாங்க யோகாலாம் சூப்பர் அட்வான்ஸா இருந்தா வேற, இல்லைன்னா அது டிஃபிகல்ட். நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. Hare Krishna. In his Shistashtakam, Lord Chaitanya describes the progressive benefits of chanting Hare Krishna. First, Cheto Darpana Marjanam. Beginning is cleansing the heart, because we are impure on account of dirty things within our heart, accumulated lifetime after lifetime in the animalistic way of life. So everything advancement of spiritual life, culture, tapasya is meant to cleanse the heart. And in the process of chanting the Maha Mantra, the first installment of benefit is the cleansing of the heart, Seto Darpana Mardanam. Hare Krishna Mantra. குப்பை வந்து ஜென்மமா வர்றதை நம்ம கிளீன் பண்றதா ஃபர்ஸ்ட் பாகத்துல வீட்டா இருந்தாலும், அதே மாதிரி நம்ம மனசுல ஜென்மமா வர்றதை கிளீன் பண்றதுக்கு ஒன்லி ஆன்சர் தபஸ். எதுவா இருந்தாலும் தபஸ் பண்றச்சு கூட மனசை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதையும் அதுதான் சொல்றாங்க அப்படின்னு. அடுத்தது மேம் 2 minutes இந்தாங்க. Hare Krishna Mataji. Especially chanting the Hare Krishna Maha Mantra purifies one, and this chanting is therefore recommended by Sri Chaitanya Mahaprabhu, Cheto Darpana Mardanam. By changing the names of Krishna, the mirror of the heart is cleansed, and the devotee loses interest in everything external. When one is influenced by the external energy of the Lord, his heart is impure. When one's heart is not pure, he cannot see how things are related to the Supreme Personality of Godhead. Idam hi Vishwam Bhagavan Ivedara. Bhagavad Gita 1.1. He whose heart is purified can see that the whole cosmic manifestation is but the Supreme Personality of Godhead. But he whose heart is contaminated sees things differently. Therefore, by satsanga or association with the devotees, one becomes perfectly pure in heart. SB 4.20. வெளியில இருக்கிற குப்பைகள் எல்லாம் இப்ப சொன்னதெல்லாம் போயிடும். எதனால முடியும்? நம்ம சாண்டிங் ஒண்ணு, ரெண்டாவது சத் சங்கனால அது தெரியும். இல்லைன்னா நான் தான் பண்றேன் அப்படின்னு பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, நான் தான் பண்ணிட்டேன்னு. அது வளர்ந்த அப்புறமும் நம்ம இருக்கக்கூடாது. இந்த விஷயத்துல the one who chants Hare Krishna purifies his consciousness, then his materialistic activity is stopped. He knows this is simply a waste of time. I must act spiritually. That is knowledge which comes from cleansing the heart. The illusion of wrongly working on the basis of bodily concept of life is overcome simply by chanting Hare Krishna. This is the first installment. Installmentல வர மாதிரி கிளீனிங் நடக்குது. ஏன்னா பௌதிகத்துல இருக்கிற ஆக்டிவிட்டி ஏன் நிக்குது அப்படின்னா, பரம் திருஷ்டுவா, நான் உடல் அல்ல ஆத்மா, என்னோட வேலை இதுதான் அப்படின்ற பாவம் வருது. இதோட அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. மேம் லைவ் ஸ்டாப், யூ கேன் ஸ்டாப் மீ.
ஓகேமா. ஹரே